சவுண்ட் ஆஃப் என்எஸ்கே அன்பர்களுக்கு என்எஸ் குமாரின் பணிவான வணக்கங்கள். ஓகே, இன்றைய பதிவு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னா இப்ப இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப வாழ்வா சாவா அப்படின்லாம் இருக்கிறோம். ஓகேவா, காரணம் என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னா நமக்கு வேலை செய்யறவங்களுக்கு வேலை இல்லை, பிசினஸ் பண்றவங்களுக்கு பிசினஸ் இல்லை, எந்தவித நமக்கு ஒரு சலுகைகளும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. எல்லாமே பலவித பிரச்சனைகளை போராட்டங்கள்ல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ இந்த கொரோனா எங்க பார்த்தாலும் கொரோனா கொரோனா, டிவியை பார்த்தாலும் கொரோனா, இல்லை சமூக ஊடகங்களை பார்த்தாலும் கொரோனா, எல்லா விஷயத்துலையும் கொரோனான்ற ஒரு நியூஸை தவிர வேற எந்த நியூஸுமே பார்க்க மாட்டோம். அதுக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தேவையில்லாத சப்ஜெக்ட் தான் ஓடிட்டு இருக்கு. ஸோ அது நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாத ஒரு சப்ஜெக்ட். ஓகே ஃபைன். இப்போ கொரோனாவோட தாண்டவமே முடியல, அதுக்குள்ள இன்னொரு விஷயம் புதுசா வந்துருச்சு, டெங்கு. ஸோ வருஷம் மழை காலத்துல கண்டிப்பா இந்த டெங்கு காய்ச்சல் வருது. இதனால பல குடும்பங்கள்ல பல பேர் இறக்குறாங்க. அது என்னதான் நம்ம கவர்மெண்ட் சுகாதாரத்துறை சேர்ந்து செயல்பட்டாலும், மாநகராட்சி ஊழியர்கள் மூலியமா எல்லா தடுப்பு நடவடிக்கைகள் என்னதான் எடுத்தாலும் டெங்கு ஒழிக்கவே முடியல. ஸோ அந்த டெங்கு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு, வருஷத்துக்கு வருஷம் அதிகரிச்சுட்டே இருக்கு. இதனால உயிரிழப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ முதன்முறையா பாத்தீங்கன்னா இப்போ இந்த கொரோனா பேசிக்கிட்டு இருக்கோம். கொரோனாவில் அவ்வளோ பேர் இறந்தாங்க, இவ்வளோ பேர் இறந்தாங்க. கொரோனால தமிழ்நாட்டில் சென்னையில அதிகமான பாதிப்பு நாளுக்கு நாள் ரைஸ் ஆகிட்டே இருந்து இப்போ திருப்பி கொரோனா தடுப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு, கொஞ்சம் பரவல் கொஞ்சம் கம்மியா இருக்கு, மற்ற இடத்துல ஜாஸ்தியா இருக்கு. இது என்ன கான்செப்ட்னு தெரியல. எந்த விஷயம் ஆரம்பிச்சாலும் ஹெட் குவார்டர்ஸ் சென்னைன்றதாலதான் சென்னையில ஆரம்பிக்குதா அப்படின்னு கூட தெரியல. இப்ப அதே மாதிரி இந்த டெங்கு காய்ச்சல் பாத்தீங்கன்னா சென்னையில ஆலந்தூர்ல ஒரு 3 வயசு குழந்தைக்கு பாதிக்கப்பட்டு அந்த குழந்தை இறந்துருச்சு. ஸோ டெங்கு காய்ச்சலால மட்டுமே தான். ஸோ எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, நம்ம விழிப்புணர்வா கண்டிப்பா இருக்கணும். இதனால பல விஷயங்களை நம்ம நமக்குள்ளேயே நம்ம சேஃப்டி ப்ரிகாஷன் எடுத்துக்கலாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற தேவையில்லாத பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் வெளியே போட்டு மழை பெய்யும் போது அது மேலே தண்ணி தேங்குது, அதுல இருந்து கொசு உருவாகுது. கொசு உருவாகுன்னு ஆட்டோமேட்டிக்கா நம்ம வீட்டுக்கு உள்ள வருது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் தேவையில்லாத கழிவு பொருட்கள் எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த கொசுவை நம்ம உள்ள நம்ம வரவிடாம நம்ம தடுக்கலாம். பாதுகாப்பு நடவடிக்கை நம்ம எடுத்துடலாம். ஒண்ணு, டெங்கு காய்ச்சல் எப்படி வருது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஏடிஎஸ் என்ற ஒரு வகையான கொசு மூலியமா தான் நமக்கு உள்ள இன்ஃபெக்ஷன் ஆகுதுங்க. ஸோ அந்த கொசுவை நம்ம ஒழிக்க முடியாது, கண்டிப்பா கொசுவை ஒழிக்க முடியாது. பட் அந்த கொசு கிட்ட இருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம், தற்காத்துக் கொள்ளலாம். ஓகே, ஸோ தேவையில்லாத கழிவுன்னு நான் முன்னாடியே சொன்னேன்ல, தயவு செய்து நீங்க ஒவ்வொருத்தரும் உங்க வீட்டுல இருக்கிற உங்க வெளியே இருக்கிற எல்லாமே பாருங்க. தேவையில்லாத ஒரு சில வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா மாவாட்டுறதுக்கு அந்த காலத்துல போட்டிருப்பாங்க, உரல் மாதிரி ஒண்ணு போட்டிருப்பாங்க. ஓகே, அதுல யாரும் இப்ப செய்யறதுல, இப்ப எல்லாம் மிக்சி கிரைண்டர்ஸ் எல்லாமே வந்துருச்சு. ஆனா அதுல தேவையில்லாத தண்ணி தேங்கி அதன் மூலியமா கொசு உற்பத்தி ஆயிட்டே இருக்கும், வீட்டு வெளியே தேங்குற தண்ணி. இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தயவு செய்து இந்த தண்ணி இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் கிளீன் பண்ணீங்கன்னா கொசு வர்றதை நீங்க தடுக்க முடியும். நம்பர் 1. ஸோ பலவித விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நம்ம தினம் நம்ம அதாவது வாழ்வா சாவா அப்படின்னு இருந்துட்டே இருக்கும். இந்த ஒரு பிரச்சனை போனா அந்த பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை போனா இந்த பிரச்சனை வருது. ஆகையால நம்ம காத்துக்கிறதே ஒரு பெரிய வேலையா இருக்கு. நம்மளை காத்துக்கிறது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் நம்ம காத்துக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. ஸோ தயவு செய்து திருப்பவும் உங்க எல்லாருமே கைகூப்பி நான் கேட்டுக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, தயவு செய்து பாதுகாப்பா இருங்க. யாரு எதை சொன்னாலும் விழிப்புணர்வா சொன்னா கண்டிப்பா அதை கேளுங்க, அதை கேட்டு நடங்க. அது கேட்டு நடக்கிறதால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, உங்க உயிரை காப்பாத்திக்கிறது மட்டும் இல்லாம உங்களை சேர்ந்தவங்களோட உயிரையும் நீங்க சேஃப்கார்டு பண்றீங்க. இந்த பதிவை தயவு செய்து எல்லாருக்குமே பகிருங்க. நன்றி, வணக்கம்.